பூண்டு மிளகு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு 5லேருந்து 6 பெரிய சைஸ் பூண்டு பற்களை நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் போட்டு வறுக்கணும். இந்த பூண்டோடு சேர்த்து ஒரு கை நிறைய கருவேப்பிலையும் ஒரு பெரிய ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கணும். இந்த பூண்டு நல்லா ப்ரௌனாக கிறிஸ்பாக வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ பாருங்கள், கையில் எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தா பொடி பொடியாக ஆகணும். அதே கடாயில் சீரகம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதில் நான் கொஞ்சம் பொட்டேட்டோ சேர்த்துருக்கேன். இன்றைக்கி சின்ன சின்னதாக பொட்டேட்டோவை நறுக்கி சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதோட நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த பொட்டேட்டோ வேகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ நல்ல மசாலாலாம் ஃப்ரை ஆகிட்டு பொட்டேட்டோவும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வறுத்து வச்ச பூண்டும் மிளகையும் ஒரு மிக்சரில் போட்டு பவுடராக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் 1 கப்பு பாஸ்மதி அரிசியை உதிராக வடித்து வச்சுருக்கேன். இப்போது அந்த சாதத்தை சேர்த்துட்டு அது மேலே இந்த பெப்பர் பவுடரை சேர்த்துட்டு மெதுவாக கிளறி விடுங்க. அரிசி உடையாமல் கிளறுங்க. மசாலாவும் பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த சாதம் ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டோட வாசனையும் பெப்பரோட மைல்டான அந்த காரமும் சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்புவாங்க. அவ்வளோதான், நம்மளோட பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு.